ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு ரெசிபியோ விலாகோ கிடையாது. நம்மளுக்கு பெரும்பாலான வீடுகளில் டெய்லி வெளியே போய் வெஜிடபிள்ஸ் வாங்க முடியாத சூழ்நிலை இருக்கும். சில பேருக்கு இந்த காலநிலை பருவநிலை மாற்றத்தில் வெளியே அடிக்கடி போய் வர நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் அச்சமாக தான் இருக்கும். இந்த நிலையில் வெஜிடபிள்ஸை எப்படி நீண்ட நாளுக்கு ஸ்டோர் பண்ணி வைப்பது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பார்ப்போம். ஃபஸ்ட்டு க்ரீன் சில்லி எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெஜிடபிள்ஸை எப்படி ஸ்டோர் பண்ணி நீண்ட நாள் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு தெரியாதவங்க, அப்புறம் பிகினர்ஸ்க்கு தான் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றவங்க உங்களுக்கு பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் எப்படி ஸ்டோர் பண்ணி வச்சேன், வெஜிடபிள்ஸ் எப்படி நல்லா இருந்துச்சு ரொம்ப நாள் அப்படிங்கிறது தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு கேப்சிகம் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் கேப்சிகம் நிறைய முறை வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வீணாகிடும். ஆனால் இந்த முறை இது மாதிரி ட்ரை பண்ணி எனக்கு 1 மந்த்துக்கு மேலேயே நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேபி 45 டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு நான் ஸ்டோர் பண்ணி. இப்போது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். நீங்கள் கேப்சிகம் ஸ்டோர் பண்ணும்போது அதோட விதையை நீக்கிடுங்க. இப்போ நான் கட் பண்ணி வச்சுருக்க மாதிரி நீங்கள் கட் பண்ணிடுங்க. இதுவே ஸ்லைஸாக கட் பண்ணால் நம்ம சம்டைம்ஸ் சில டிஷ்க்கு க்யூப் சைஸில் நம்ம போடுவோம். அது கொஞ்சம் டஃப் ஆகிடும். ஸோ நீங்கள் இந்த சைஸில் போட்டிங்கன்னா நீங்கள் க்யூபாகவும் கட் பண்ணிக்கிடலாம், ஸ்ட்ரைட்டாக ஸ்லைஸும் பண்ணிக்கிடலாம். இது மாதிரியே கட் பண்ணி ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுடுங்க. பாருங்கள், இதை நான் ஒரு 20 டேஸ்க்கு மேலே இதை எடுத்து காமிக்கிறேன். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் யூஸ் பண்ணும்போது எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணால் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு பட்டர் பீன்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு 4 டேஸ் 5 டேஸ் இருக்கும். நான் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சது தான். எப்படி ஆயிடுச்சுன்னு நீங்கள் சும்மாவே வச்சிங்கன்னா இப்படி தான் ஆகும். எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். இப்படி எல்லாத்தையும் பீல் பண்ணி எடுத்துக்கிறங்க. இதை ஃபுல்லாக ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் போட்டுடலாம். உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கிடலாம். இது வீணாகவே போகாது. நீங்கள் ஃப்ரிட்ஜில் கீழே வச்சிட்டிங்கன்னா முளைக்கட்டிடும். 2 டேஸோ 3 டேஸ்லையோ முளைக்கட்டி வேஸ்ட் ஆகிடும். நீங்கள் ஃப்ரீசரில் போட்டிங்கன்னா எதுவுமே ஆகாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நெக்ஸ்ட்டு முருங்கைக்காய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு முருங்கைக்காயை 2ஆக கட் பண்ணி அப்படியே ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இப்படியே வச்சு ஒரு பேப்பரில் நம்ம சுற்றி வச்சிட்டோம்னா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சில பேர் குழம்புக்கு போடுற மாதிரியே கட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன ட்ராபேக்னால், நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற எண்டு கொஞ்சம் வீணாகிற மாதிரி போயிடும். இப்போ நம்ம பெருசாகவே கட் பண்ணி வச்சுருந்தோம்னா அதை நம்ம கட் பண்ணிவிட்டு குழம்புக்கு போடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு போடுற சைஸ்லேயே நம்ம கட் பண்ணி வச்சு அந்த முகுளில் அப்படி வேஸ்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம கட் பண்ணால் ரொம்ப சின்னதாக போயிடும். ஸோ இப்படி நீங்கள் இதே மாதிரியே ஸ்லைஸ் பண்ணி ஃபோல்ட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு லெமன் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மோஸ்ட் ஆஃப் த டைம் நம்ம டிஷ்ஷுக்கு ஆஃப் லெமன் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஒரு 2 டேஸ் 3 டேஸ்க்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்தாலுமே சீக்கிரம் வீணாயிடும். எப்படி நீண்ட நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வீணாகாமன்னு வாங்க பார்ப்போம். நம்ம யூஸ் பண்ணின பாதி லெமனோட தோலை வேஸ்ட் ஆக்காமல் அதையே வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். ஃப்ரெஷ் லெமனை ஒரு ரப்பர் எடுத்து அதை டை பண்ணிடலாம். இப்படியே ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இது நான் ஸ்டோர் பண்ணி வச்சு 6 டேஸ்க்கு அப்புறம் நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட்டு கேரட், பீன்ஸ், வெண்டைக்காய் இந்த 3 எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் எல்லா வெஜிடபிள்ஸும் பிளாஸ்டிக் கவரில் தான் ஸ்டோர் பண்ணுவேன். உங்ககிட்ட ஏர்டைட் கண்டெய்னரோ இல்லை ஜிப்லாக் கவரோ இல்லை வெஜிடபிள் ஸ்டோர் பண்ணுற பேக்கோ இருந்ததுன்னா நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கிறங்க. வெஜிடபிள்ஸை நீண்ட நாள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணக்கூடாது தான். ஆனால் சம் சிச்சுவேஷனில் நம்ம வெளியே போனால் நம்மளுக்கு பாதிப்பு உண்டாகுங்கிற நேரத்தில் இப்படி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது நம்மளுக்கு நல்லது தான். நெக்ஸ்ட்டு பாண்டன் லீஃப் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கோகோனட் ரைஸ், பிரியாணி, கறி குழம்பு இதுக்கெல்லாம் போட்டால் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும் இந்த பாண்டன் லீஃப். இது வந்து ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் போட்டுடலாம். கொஞ்சம் ட்ரை ஆன மாதிரி இருக்கும், பட் நமக்கு வாஷ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஒரு சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.